ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நாட்டு வெடியோடைய அன்பாக்சிங் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நாட்டு வெடியில் என்னென்ன ஐட்டங்கள் இருக்குது, அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து கண்டு வெடி. இது பார்த்தீங்க அப்படின்னா பேப்பர் பாம். இது வந்து நியூஸ் பேப்பர் இருக்கும், உள்ள வெடிக்கும் போது நியூஸ் பேப்பராக செதறும். இது பார்த்தீங்க அப்படின்னா கலர் பேப்பர், அதாவது வந்து ரோஸ் கலர் மட்டும் இருக்கும். ரோஸ் கலர் பேப்பராக வந்து செதறும் வெடிக்கும் போது. அதில் இது பார்த்திங்க அப்படின்னா மல்டி கலரில் பேப்பர் வச்சுருப்பாங்க. மல்டி கலரில் வந்து வெடித்து செதறும். இது பார்த்திங்க அப்படின்னா 30 ஷாட்டு. இது பார்த்திங்க அப்படின்னா 1000 வாலா. இதை இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது பார்த்திங்க அப்படின்னா 1000 வாலா. இது வந்து நீங்கள் சிவகாசி வெடிக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். மேலெலாம் பார்த்திங்க அப்படின்னா வந்து டேப் வச்சு ஒட்டியிருப்பாங்க. தெரியுமே பார்த்திங்க அப்படின்னா அந்த இதுக்கும் வித்தியாசம் நிறையா இருக்கும். இது வந்து எல்லா வெடியுமே வெடிச்சிடும், எந்த வெடியும் மிஸ் ஆகாது. இது பார்த்திங்க அப்படின்னா 2000 வாலா. அடுத்து இது பார்த்திங்க அப்படின்னா 5000 வாலா. இதை இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அடுத்து ஷார்ட்லேயே பார்த்திங்க அப்படின்னா இது வந்து 60 ஷாட்டு. நல்லா மல்டி கலர் ஷாட். இது நல்லாயிருக்கும் கலர். இதிலே பார்த்திங்க அப்படின்னா நைட்டு வெடிக்கிறதும் இருக்குது, பகலில் வெடிக்கிறதும் இருக்குது. இது பார்த்திங்க அப்படின்னா 120 ஷாட்டு. அது 60, இது 120.
இது பார்த்திங்க அப்படின்னா பைப்பு 2 இன்ச்சு பைப்பு, இது மேலே போய் வெடிக்கிறது. இது பார்த்திங்க அப்படின்னா 2.5 இன்ச்சு பைப்பு, இதுவும் மேலே போய் வெடிக்கிறது தான். அதில் இது 3 இன்ச்சு பைப்பு. அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா ஓலை வெடி. இது பார்த்திங்க அப்படின்னா புஷ்வானம். அதாவது சிவகாசி வெடியில் வந்து நமக்கு புஷ்வானம் வருதில்ல, அதே போல் இது வந்து நாட்டு வெடியில் புஷ்வானம். இது பார்த்திங்கன்னா அதை விட நல்லாயிருக்கும், டைமிங் வந்து ஜாஸ்தி இருக்கும் உங்களுக்கு. இது பார்த்திங்க அப்படின்னா புஷ்வானத்துலேயே வந்து கலர், அதாவது 3 கலராக வரும். இதுவும் டைமிங் நல்லாயிருக்கும் அது. இது பார்த்திங்க அப்படின்னா வானவெடி. இது வந்து இந்த குச்சி வச்சு மேலே தூக்கி போடுவாங்க, மேலே போய் வெடிக்கும் அந்த வானவெடி. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா ஓலைவெடி சரம், 250 பீஸ். இது இந்த வெடி பார்த்திங்க அப்படின்னா கோயில் கொடைகளுக்கெலாம் வந்து போடுவாங்க. அது வந்து மரத்துக்கு மரம் கட்டி வச்சுட்டு போடுவாங்க. இதே வந்து நம்ம வந்து வெடிக்கணும் அப்படின்னா கீழே வச்சும் வெடிக்கலாம், இல்லை நம்ம மரத்தில் கட்டிக்கிட்டு அது மாதிரி வெடிக்கணும் அப்படின்னாலும் வெடிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை போல் இன்னும் நிறைய வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோவோட சந்திக்கலாம். நன்றி.